நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்ல்பூல் டாப் லோடு வாஷிங் மிஷின் ரன் ஆகிறப்ப அவுட்ரு கவரில் வந்து உள்ளே இருக்க ட்ரம்மு மோதுதுன்னு சொல்லி நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த என்ன ப்ராப்ளம், அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். இங்கே என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இன்லெட் வால்வ் கம்ப்ளைண்ட்னு சொல்லி இன்லெட் வால்வை மாற்றாமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மேனுவலாக யூஸ் பண்ணலான்னு சொல்லி யாரோ சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இன்லெட் வால்வை சேஞ்ச் பண்ணாமல், தண்ணியோட ஃப்ளோ கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி இன்லெட் வால்வை சேஞ்ச் பண்ணாமல் இவங்க வந்து மேனுவலாக தண்ணியை வந்து குடத்தில் மொண்டு சர்வீஸ் பண்ணி வாஷிங் மிஷினை ரன் பண்ணியிருக்காங்க. அதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினை மேனுவலாக நம்ம தண்ணி ஊற்றுறப்ப என்ன ஆகுனா, டைலில் வந்து தண்ணி தெறிக்கும். ஸோ அந்த தண்ணி தெறிக்கிறப்ப தண்ணி வந்து கவரில் பட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கவரோட பேலன்ஸில் தான், கவரோட ஹெட்டில் ஒரு 4 ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த 4 ஸ்ப்ரிங்கோட பேலன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினோட மொத்த ட்ரம்மே இருக்கும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்படியே சைடில் தண்ணி பட என்ன ஆயிருக்குன்னா, அந்த ஸ்ப்ரிங்கு உட்கார்ற ஹெட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக துருப்பிடிச்சு, ஒன் சைடு இருக்கிற ஸ்ப்ரிங்கு அப்படியே சுத்தமாகவே கட் ஆயிடுச்சு. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு சைடு இருக்கிற ஸ்ப்ரிங்கோட பேலன்ஸிங்கில் வாஷிங் மிஷின் ரன் ஆச்சு அப்படின்னா, ஒன் சைடு வந்து ரன் ஆகிறப்ப உங்களுக்கு வந்து மோதும். இதுதான் இங்கே கம்ப்ளைண்ட்டு. இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் ஸ்ப்ரிங்கு கட் ஆகிடுச்சு அப்படின்னா ஸ்ப்ரிங்கு சேஞ்ச் பண்ணிடலாம். சிங்கிள் ஸ்ப்ரிங்காக சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரிங்குக்கு வந்து ஒவ்வொரு ஸ்ப்ரிங்கும் ஒரு 4 ஸ்ப்ரிங்கு மொத்தமாக சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரே சைஸில் இருக்கும். இப்போ ஒரு ஸ்ப்ரிங் மட்டும் மாற்றுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த லென்த்து வந்து கரெக்டாக இருக்காது. லென்த்து வேரியேஷன் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த ட்ரம்மில் வந்து சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் ஸ்ப்ரிங்கு மாற்றுறோம் அப்படின்னா 4 ஸ்ப்ரிங்கையும் சேஞ்ச் பண்ணி மொத்தமாக மாற்றிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். இங்கே இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்ப்ரிங்கு உட்கார்ற ஹெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்க அந்த ஃபுல்லாகவே அரிச்சிருச்சு. தண்ணி பட்டு உப்பு பட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே அரிச்சிருச்சு. அதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியாகவே மேனுவலாக ஒரு பிளேட்டு மாதிரி பற்ற வச்சு அதோட பேலன்ஸில் அந்த ஸ்ப்ரிங்கு உட்கார்ற மாதிரி ரெடி பண்ணி அந்த 4 ஸ்ப்ரிங்கையும் சேஞ்ச் பண்ணிட்டோம். ப்ளஸ் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துரு பிடிச்சிருக்க இடத்தெல்லாம் நாங்கள் அந்த துருவெல்லாம் எடுத்து விட்டு ரிட்டன் பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். அப்படி பண்ணுறப்ப என்ன, சுற்றி இருக்க தகரத்தை பெயிண்டிங் பண்ணாமல் அப்படியே நம்ம அசம்பிள் பண்ணோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே ரிட்டன் மறுபடியும் அதே சேம் கம்ப்ளைண்ட் ரிட்டன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரி பெயிண்டிங் அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ரிட்டன் அந்த கம்ப்ளைண்ட்டு கொஞ்ச நாளைக்கு வராமல் இருக்கும். இது ரெகுலராக அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்க என்ன பண்ணணும்னா, ஒன்று வாட்ரு அதிகமாக யூஸ் பண்ணுற இடத்துல வைக்கக்கூடாது. சப்போஸ் பாத்ரூமில் வைக்கக்கூடாது. வேறு வழி இல்லை, பாத்ரூமில் தான் வைக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக ஸ்டாண்டு கவரெல்லாம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை அடுத்தடுத்து வராது. இப்போ நம்ம வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மிஷின் நார்மலாக ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து நம்ம வந்துடுறதுக்கு முன்னாடி இருந்த சவுண்டு இது எல்லாமே அரெஸ்ட் பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி எல்லா டைப்பான வாஷிங் மிஷினும் சர்வீஸ் பண்ணுவோம். நம்ம கான்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம்.